சீட் மிக்சஸ் கொரியர் பண்றேன். அதுக்கான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா. லாஸ்ட் சாட்டர்டே சண்டே, இன்னைக்கு மண்டே லாஸ்ட் 2 நாள்ல வந்து ஆர்டர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டிஸ்பேச் நடக்க போகுது. டிஸ்பேச் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சீட்ஸ் இந்த மாதிரி தான் பேக் பண்ணுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2 கிலோ 200 கிராம் இருக்காங்களா, அதாவது இவங்க வந்து பாத்தீங்கன்னா 2 கிலோ, இந்த கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா 2 கிலோ ஸ்மால் கண்ணூர் மிக்ஸும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து பெல்லட்ஸ் பாக்கெட்டும் கேட்டிருந்தாங்க. கொரியர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேக்கிங் பண்ணி பண்ணுவோம். சீட்ஸும் நம்ம கிட்ட ரெடியாவே எப்பயுமே இந்த பேரல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் வச்சிருப்பேன். ஸ்மால் கண்ணூர் மிக்ஸ் வந்து நீங்க பார்க்கணும்னு தாராளமா பார்க்கலாம். இங்க பாருங்க, ஸ்மால் கண்ணூர் மிக்ஸ் நல்ல குவாலிட்டியான சீட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து A+ கேட்டகரியில இருக்கும். சீட்ஸ் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பூச்சி அடிச்சது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கிளியரா இருக்கும். நான் என்னோட பேர்ட்ஸ்க்கு, அதாவது மேல நான் யூஸ் பண்றேன் என்னோட ப்ரீடிங்க்கும் பாத்தீங்கன்னா இந்த சீட்ஸ் தான் யூஸ் பண்றேன். சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து இண்டிவிஜுவல் சீட்ஸ்ல என்கிட்ட சன்ஃப்ளவர் மட்டும் தான் கிடைக்கும்.